கோயம்புத்தூர்ல இருந்து ஒன் டே ட்ரிப்ல நீங்க மேகாலயால பாக்குற மாதிரி கிறிஸ்டல் கிளியரான ரிவர் ஸ்ட்ரீம் நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்குன்னா பாருங்களேன். சைலண்ட் வேலில இருந்து வர இந்த ஃப்ரெஷ் வாட்டர் பாத்தீங்கன்னா கிரவுட் இங்க யாரும் அதிகமா வராதனால சிறுவாணி தண்ணி மாதிரி சும்மா ஜில்லுன்னு கிறிஸ்டல் கிளியரா வேற லெவல்ல இருக்கும். இங்க ஸ்விம்மிங் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் அல்டிமேட்டா இருக்குங்க. பாத்திர கடவு பக்கத்துல குருத்திச்சலுங்க இந்த லொகேஷன் கோயம்புத்தூர் ஜஸ்ட் 80 கிலோமீட்டர் தான் இருக்கு. இந்த இடத்தோட கரெக்டான லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். இது ஒரு நேச்சுரல் ஸ்ட்ரீம்ங்கனால இங்க ஸ்விம்மிங் பண்ற மாதிரி ஆழமான இடமும் இருக்கு, ஃபேமிலியா குளிக்கிறதுக்கான ஸ்பாட்ஸும் இருக்கு. சோ சேஃபா குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹிடன் ஸ்பாட் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.